கலக்குது பாரி இந்த நேரத்துல சாக பாத்தீங்க. நான் ஓட மாத்திரடா போயிட்டு இருக்கேன். இந்த மாதிரி மஞ்சள் கலர் கோடு போட்டுதான் தாண்டி போகடான்னு அர்த்தம். இது ஒரு விஷயம். நீங்க தான் பெரிய அறிவாளின்னு சொல்றீங்களா? இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல எதுக்கு இந்த மாதிரி டைல்ஸ் போட்டுருக்காங்க சொல்லுங்க பாப்போம். நல்லா கிரிப்பா வழுக்காம இருக்கணுங்கிறதுக்காக சொர சொரன்னு போட்டிருக்காங்க. இதோட பர்பஸே வேற. டைல்ஸ்ல வந்து வட்ட வட்டமா போட்டுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் போட்டுருந்தாங்கன்னா ஸ்டாப் அங்கேயே நிக்கணும் தாண்டி போகடான்னு அர்த்தம். அதே ஒரு மாதிரி நீட்டமா இந்த எல்லோ கலர்ல போட்டுருந்தாங்கன்னா வந்து அதை தாண்டி முன்னாடி போய்க்கலான்னு அர்த்தம். இப்ப பார்வையற்றவங்களா இருக்காங்களே அவங்களாம் வந்து சரியா அதை தொட்டு உணர்ந்து இப்ப ஸ்டிக் வச்சு நடப்பாங்க, கால் மூலியமா நடப்பாங்க. அப்படி நடக்கும்போது தொட்டு உணர்ந்து சரியா நடக்கணும். இது அவங்களுக்கு ஒரு வார்னிங் மாதிரி. இந்த தாண்டி அவங்க போயிடக்கூடாது, ரொம்ப எஜ்ஜிக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஓஹோ, இந்த மாதிரி டைல்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த டைல்ஸ் கீழே வந்து இப்போ ரயில்வே பொறுத்தனால வந்து நிறைய கேபிள்ஸ், ஒயர்ஸ், இந்த பைப் லைன் நிறைய போகும். இது எல்லாமே வந்து இந்த டைல்ஸ் கீழே தான் போகணும். இப்போ சப்போஸ் அதில் எதனா பிரச்சனை சரி பண்ணா அழகாக அந்த டைல்ஸ் தூக்கிட்டு அது கீழே சரி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த டைல்ஸ் போட்டுறாங்க, சீக்கிரமா அடையாளம் கண்டுக்கலாம்ல. அதை அருமையான விஷயம். ஏன்னா இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஷன் எதுன்னு பாருங்க, பெரம்பூர்னு போட்டிருக்கு. ஆனா எனக்கு அதுல மஞ்சள் கலர் இருக்கு, அது பிடிக்கலங்க. நான் கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதி அதை பிங்க் கலர்ல சூப்பரா மாத்தலாம் அப்படின்னு சொல்ல போறேன். அப்பெல்லாம் மாற்ற முடியாதுங்க, அப்பெல்லாம் மாற்ற முடியாது. என்ன அப்பெல்லாம் மாற்ற முடியாது? பிங்க் கலர்ல மாத்தினா இப்போ என்ன ஆகும்? விசிபிலிட்டினா அதாவது கண்ணுக்கு தெரியக்கூடிய அதிக அடையாளம் கொண்ட 7 கலர்னு இருக்கு. இப்போ அந்த 7 கலர்ல 3வது கலர் தான் இந்த மஞ்சள் நிறம்னே. இப்போ எவ்வளவு அதிகமா அலைநீளம் இருக்கோ அவ்வளவு தூரத்துல இருந்து அந்த கலரை பாத்துக்கலானே. இப்போ நான் மேல சொன்னல 7 கலர் ஃபர்ஸ்ட் கலரா சேர்த்திருக்காங்கன்னு. அந்த 7 கலர்ல முதல்ல இருக்குது ரெட் கலர். அதனால தான் இந்த சிக்னல்லாம் வந்து பார்த்தா இந்த ரெட் கலரை போறாங்க. எவ்வளவு தூரத்துல இருந்து பார்த்தாலும் ரொம்ப நல்லா கிளியரா தெரியும்னே. நீயே வாயால சொல்லிட்ட. அதிக அலைநீளம் கொண்டது 7 கலர், அதுல கலர் சிவப்புன்னு. அப்ப அந்த சிவப்பு கலர்ல இந்த போர்டை வச்சிருக்கலாம்ல. இதை மட்டும் 3வது இடத்துல இருக்கிற மஞ்சள் கலர்ல எதுக்கு இந்த போர்டை வைக்கிறாங்க? பதில் சொல்லு. டெல் மீ அண்ணா, எதுக்காக இந்த மஞ்சள் கலர் வச்சிருக்காங்கன்னா, இந்த எல்லோ கலர்ன்றது வந்து லேட்ரல் பெரிஃபெரல் விஷன்றது ரெட்டை காட்டிலும் 1.24 மடங்கு அதிகமா இருக்கும். இப்ப நேர்கோட்டில் ஒரு பொருளை நம்ம பாக்குறதை விட இந்த மஞ்சள் கலர் ரொம்ப ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம்னா, ரொம்ப நல்லா ஈஸியா கவனிச்சிடலாம். அதுக்காக தான் இந்த கலர் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நைட்டு நேரத்திலும் இந்த பனிமூட்டமா இருக்கும் பாத்தீங்களா, அந்த நேரத்திலும் இந்த மஞ்சள் கலர் ரொம்ப நல்லா தெரியும். இது என்வாரன்மெண்டோட ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகும் ரெட்டை காட்டிலும். மஞ்சள் கலர்ல நேம் போர்டு இருக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளவு விஷயம் இருக்காப்பா. சரி, அப்ப நான் என்ன பண்றேன், அதுக்கு மேல இந்த பெரம்பூர்னு கண்ணங்கரேன்னு கருப்பு கலர்ல எழுதிருக்காங்கல்ல, அதை அடிச்சுட்டு பிங்க் கலர்ல அதை எழுதுங்கன்னு சொல்லிடுறேன். ஏன்னா போர்டு தானே நமக்கு, இது எழுத்தெல்லாம் எது வேணா எழுதலாம். அந்த பெட்டிஷனை போய் போட்டு வந்துடுறேன். அப்படி கிடையாதுண்ணா, இந்த எல்லோ போர்டுல கருப்பு கலர்ல இந்த ஊர் பேர்ல எழுதுறதுக்கு ஒரு காரணம் இருக்குண்ணே. இப்போ இந்த கருப்புன்றது டோட்டலா எல்லோக்கு கான்ட்ராஸ்டா இருக்கும். அதனால அதுல போட்டோம்னா ரொம்ப தூரத்துல இருந்து பார்த்தாலும் தெரியும். இப்போ ட்ரெயின் ஓட்டுற பைலட்லாம் இருக்காங்களா, அவங்க தூரத்துல இருந்து பார்த்தா ஓகே அடுத்த ஸ்டேஷன் வந்துடுச்சு, நம்ம இன்ஜினை ஸ்லோ பண்ணலாம்னு சொல்லி கரெக்டா ஸ்லோ பண்ணிப்பாங்கண்ணே. அதுக்காக தான் இந்த போர்டுலாம் வந்து எல்லா ஊர்லயும் மஞ்சள் கலர்ல போர்டும் கருப்பு கலர்ல லெட்டரும் வைக்கிறாங்க. ஓ, கருப்பு கலர் இதுக்கு தான் காரணமா? சரி, பிங்க் நான் வேற ட்ரெயின் கலரே மாத்த சொல்லி அப்படியே தான் பண்ணிக்கிறேன். விட்டு சரி அண்ணா, ட்ரெயின் வந்துச்சு வாங்க போலாம். ஏய், என்ன சொல் பேச்சு மீற மாட்டேன்ப்பா. நானு சொல்லி கொடுத்துருக்கீல, என்னால ட்ரெயின்ல வரவே முடியாது. அண்ணா ட்ரெயின் எடுக்க போறாங்க வாங்கண்ணே. இங்க பாரு, நீ தானே சொன்ன இந்த மஞ்சள் கோட்டை தாண்ட கூடாதுன்னு. ட்ரெயினை வேணா மஞ்சளுக்கு இங்கிட்டு வர சொல்லு, நான் ஏறுறேன். கோட்டை தாண்ட மாட்டேன். அண்ணா சொல்றது கேளுங்க, சிக்னல் போட்டாங்க வாங்க போலாம். வர மாட்டேன். வாங்க, நான் சொல்றது கேளுங்க, வாங்க எடுக்க போறாங்க வாங்க. நான் கிளம்புறேன். லைட் வர லேட் ஆகும். பத்திரம். ஓ, என்னம்மா பண்ணும்? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும். ஹலோ, குட் மார்னிங் மேம். நான் சத்யா பேசுகிறேன். 10th பியில் அம்மாவோட அம்மா. என் பொண்ணுக்கு நேற்று ராத்திரிலேருந்து உடம்பு சரியில்லை. எப்போ ஆச்சு? 3 மாசத்துக்கு முன்னாடி. வேற யாராச்சும் இருந்தாங்களா? இல்லைம்மா. உன்னோட ஃப்ரெண்ட்ஸ், அவனோட ஃப்ரெண்ட்ஸ்? இல்லைம்மா. அம்மா, பயப்படாமல் உண்மையாக சொல்லு. அப்போ தான் அம்மாவால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்.